ஹாய், இன்னைக்கு மினி விலாக்ல இந்த ஃப்ரிட்ஜ் என்னென்ன ஹெல்ப்லாம் ஒரு நாளைக்கு பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். காலையில் வாங்கின பால் பாக்கெட்டை கழுவி ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாச்சு. இட்லிக்கு யூஸ் பண்ணிட்டு மாவையும் ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாச்சு. மாவோட நிலமையெல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லாட்டி நினச்சே பார்க்க முடியல. மார்னிங் இட்லி கரைச்ச சட்னி கொஞ்சம் மிஞ்சிருச்சு, ஸோ அதையும் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாச்சு. மத்தியானம் செஞ்ச சாம்பார் கொஞ்சம் மிஞ்சிருச்சு, அதையும் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாச்சு. பச்சை மிளகா ஒரு 10 நாளாவது வரணுமே, காம்பு எடுத்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாச்சு. பச்சை மிளகா மாதிரி தான் தேங்காவும். உடச்ச தேங்காவை ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாச்சு. ஆனியன் கட் பண்ணி ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கக்கூடாது தான், பட் சமையல் யூஸ் பண்ணிட்டு எக்ஸஸ் ஆயிடுச்சு ஆனியன், ஸோ அதையும் கட் பண்ணி ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாச்சு. தக்காளி வாங்கிட்டு ஒரு 2 நாள் வெளியே வைக்கலாம், அதுக்கப்புறம் அதுக்குமே ஃப்ரிட்ஜோட ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, ஸோ அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜ்குள்ளே போட்டாச்சு. அடுத்து குக்கரை காப்பாற்றுற கேஸ் கட்டையும் காப்பாற்றுறது இந்த ஃப்ரிட்ஜ் தான், ஸோ அதையும் வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜ்குள்ளே போட்டாச்சு. இது தவிர நீங்கள் என்னெல்லாம் ஃப்ரிட்ஜில் போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.